कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நல்லா சொன்னீங்க மாதாஜி. இப்படிதான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து Thank பிரணதி. பிரணதி படிக்கலாமா? மாதாஜி வி அங்க வந்து வீர பிரஜன ரஞ்சன வீன்னு போடுது தமிழ்ல. நாம சொல்லும்போது இவ்வு சவுண்ட் வேணும். விரஜன இவ் அப்ப சொன்னீங்கன்னா கரெக்டா வரும். புதுசா வரவங்க தெரியாம வீரஜ ஜனங்கிறாங்க. வீ சொல்லக்கூடாது, இவ்வு விரஜன. ஓகே. அதே மாதிரி கோபி கோபின்ட்டு இருக்கணும். அங்க கோதா இருக்குது. கோபி அப்படிங்களா? ஓகே. கோபி ஜன. நாங்கெல்லாம் அப்படியே கோபி ஜன வல்லபா. நாங்கெல்லாம் கோயில்ல போய் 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 பாட கத்துக்கிட்டோம் மாதாஜி. பரவாயில்ல. நீங்க எல்லாம் பார்த்து படிக்கிறதுனால கொஞ்சம் இது வரும். நம்ம டிவோட்டிஸ் பக்த சங்கத்துல பாடுறதுனால அவங்க பாடுறத கரெக்டா பாடுவோம். எனக்கு நீலும் மாதாஜி சொல்லி கொடுத்தாங்க. அவங்க பாடி அப்படியே பிராக்டிஸ் வந்தது மாதாஜி. நல்ல ஆத்மா. எவ்வளவு வயசுலயும் கஷ்டப்பட்டு பக்தி தேவை செஞ்சவங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணதி சொல்லி கொடுக்குமா மாதாஜி? இல்ல சொல்லி கொடுக்க வேணாமா? டைம் நம்ம வகுப்பு எடுக்கிறதா நீ கிளாஸ் வச்சிருக்குது. அனுப்புங்க, படிப்பாங்க. 2 தடவை படிச்சா வந்துடும். நீங்க படிச்சிருங்க மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி படிச்சிருங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुश्च कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यशात्य देशधारिणे. पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. थैंक यू माता जी. ஹரே கிருஷ்ணமா. நன்றி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண. சொல்லுங்க பிரபு. மாதாஜி ஒரே நிமிஷம். மாதாஜி ஒரே நிமிஷம் பேசிக்கிறேன். ஜெயபாரத் பிரபு இருக்கீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. இருக்காரு பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஜெயபாரத் பிரபு மியூட்ல இருக்கீங்க பிரபு. சொல்லுங்க பிரபுஜி. பிரபுஜி நீங்க அந்த யூடியூப் ஸ்டாப் யூடியூப் லைவ் ஸ்ட்ரீம்னு வருது இல்லையா, அந்த அது பிரஸ் பண்ணீங்கன்னா லைவ் ஸ்டாப் ஆயிடும். ஓகே மாதாஜி. ஓகே பிரபு. தெரியுமா பிரபு? டெய்லி பண்ணிட்டு தான் பிரபு இருக்கேன். அப்படியா? நேத்து இல்ல நாங்க மாதாஜி. ஓகே பண்ண நேத்து முடியல லைவ் இல்லையா? நான் ஒன்றும் தான் ப்ராப்ளம் இல்லை. என்னாச்சுங்க பிரபு? நேத்து லைவ் ஸ்டாப்
ஓகே ஓகே தென் ஓகே நோ ப்ராப்ளம் நோ பிரபு ப்ராப்ளம். நைட்டு சாயங்கால கிளாஸ் அது ஓ ஈவினிங் கிளாஸ். ஈவினிங் கிளாஸ். அன்னைக்கு நீங்க தேருக்கு போனீங்கல்ல, தேருக்கு 12 மணிக்கு வந்தீங்களா அன்னைக்கு. சரி சரி. ரத இப்போ அவர் யாத்திரை. ஓகே, அவர் பண்ணிடுறாரு. நான் அவருக்கு ஹோஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஓகே ஓகே பண்ணுங்க பிரபு பண்ணுங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றிங்க பிரபு, நன்றி. ஹரே கிருஷ்ணா. இன்று நம்ம ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நல்ல இடத்துல உட்காந்துங்க, கொஞ்சம் தெளிவா நீங்க படிக்கிறது கேட்கட்டும். வந்திருக்கும் அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைவருக்கும் எனது இனிய நல் காலை வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு துவாதேசி, நேற்று ஏகாதேசி. இந்த கரெக்ட் டைமுக்கு மறக்காம பிரேக் பண்ணுங்க. இன்னைக்கு அத்தியாயம் எத்தனாவது அத்தியாயம் பார்க்குறோம்? 15வது அத்தியாயம். 15வது அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? புருஷோத்தம யோகம். புருஷோத்தம யோகம். இந்த இந்த அத்தியாயத்துல 20 ஸ்லோகங்கள், மிக குறைந்த ஸ்லோகங்களே. பக்தி தொண்டு 12வது அத்தியாயம். இது புருஷோத்தமம். இது புருஷோத்தம யோகம். இது ரெண்டுலையுமே 20 ஸ்லோகம் தான் இருக்குது. நம்ம இன்னைக்கு முடிச்சுட்டு முடிஞ்சா 16வது அத்தியாயத்துக்கு போகலாம். இந்த புருஷோத்தம யோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த பௌதிக உலகம் நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இதிலிருந்து விடுபட்டு நாம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உணர்வதுதான் வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள். நம்முடைய இறுதி குறிக்கோள் பகவானோட இந்த உன்னதமான தன்மையை உணர்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க? பகவான் கிட்ட சரணடைஞ்சு அவருடைய பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. பிரபு இது பெருசா தெரியுது, என்ன பண்றது? இது ஃபுல்லா தெரியல. ரொம்ப எல்லாருக்கும் சரியா தெரியுதுங்களா ஸ்கிரீனு? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன பிரபு பண்றது? நான் வெளியே போயிட்டு உள்ள வரட்டுங்களா? நல்லா இருக்கு, தெளிவா தெரியும். தெளிவா தெரியுது எனக்கு. இந்த 1 முக்குணங்கள் வரையறை வேகள் இதுதான் இதுல தெரியுது, இதுல ஸ்கிரீன்ல. நான் வெளியே போயிட்டு வரேங்க பிரபு. ஓகே மாதாஜி. இப்ப பாருங்க மாதாஜி. ப்ராப்ளம் இருந்தாலும் ஜெயபாரத் பிரபு பண்ணுவார். மாதாஜி இப்ப பாருங்க. இப்ப கிளியரா இருக்குல்ல பிரபு? இருக்கு பிரபு. நீங்க பண்றீங்களா பிரபு? இப்ப என்ன பண்றேன் கேக்குறீங்க? பிரபு என்ன கேக்குறீங்க? சர்வா பிரபு என்ன கேக்குறீங்க? இல்ல கிளியரா இருக்கு மாதாஜி. கிளியரா இருக்குங்க பிரபு. ஃபர்ஸ்ட் எனக்கு 2 தான். அந்த அத்தியாயம் 15 வீடா விடுதியா பக்கத்துல இருக்கிறது அதுதான் தெரியுது. எதுவும் தெரியல. ஓகே. நேற்று ஜெயபிரபு சொல்லி கொடுத்தாரு, வெளியே போயிட்டு வாங்க தெரியும்ட்டு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இந்த அத்தியாயம் 15 இது நம்ம இப்ப இருக்கிறது வந்துட்டு துக்காலயம் அசாஸ்துவதம், துக்கங்கள் நிறைந்து. யாராச்சும் கேளுங்க, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களான்னு. இப்போ ஒரு 4-5 பேர் இங்க இருக்கிறோம். இருப்போம் எவ்வளவு நேரத்துக்கு? இன்னொரு துக்கம் வரைக்கும் ஒரு சந்தோஷம், இன்னொரு சந்தோஷம் வர வரைக்கும் துக்கம். இது மாறி மாறி தான் வருது. நித்தியமான சந்தோஷம் நமக்கு கிடையவே கிடையாது. பன்னெண்டா சந்தோஷமா இருக்கிறது இல்லை, துன்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது பௌதிக உலகத்தோட தன்மை. இது தற்காலிகமா இருக்கிறது, துன்பங்கள் நிறைந்தது. இது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. நமக்கு ஒரு டூர் போயிருக்கிறோம், டிராவலர்ஸ் பங்களாவில் தங்கி இருக்கிறோம். ஒரு விடுதியில நம்ம தங்கி இருக்கிறோம். அந்த விடுதியில எல்லா வசதியுமே இருக்குது, நமக்கு தேவையான வசதி எல்லாம் இருக்குது. ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங், உங்களுக்கு என்ன வேணும் எல்லாம் இருக்குது. ஆனா அதை நம்ம சரி பண்ணிட்டு இருக்கிறோம். இது எங்க வைக்கலாமா, இது அங்க வைக்கலாமா, இது மாத்தலாமா, இது பண்ணலாம், அது பண்ணலாம், நம்ம என்னென்ன பண்ணலாம். இந்த மாதிரி இந்த பௌதிக உலகில வாழ்ற வாழ்க்கைக்கு தான் நம்ம வசதி வாய்ப்புகளை பண்ணி கொண்டிருக்கிறோமே தவிர, இதுக்கு பின்னாடி நம்மளோட சொந்த வீடு இருக்குது, நாம அங்க போகணும் அப்படிங்கிற ஒரு இதே நமக்கு அந்த எண்ணமே இல்லை. இதுதான் பர்மனண்ட், இதுதான் வாழ்க்கை அப்படின்ட்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது நம்ம கொஞ்ச நேரம் தான். எப்போ டூர் போகலாம்? எங்க 1 மாசம் 2 மாசம், மிஞ்சி போனா 5-6 மாசமா டூர் போங்க. அதுக்கு மேல நம்ம வீட்டுக்கு வந்துதான் ஆகணும். இந்த எண்ணம் வர வேண்டும். இது தற்காலிகமானது, ஆன்மீகம் நித்தியமானது.
இதை புரிஞ்சுக்கிட்டாவே போதும். நாம இது டெம்பரவரியே அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்துட்டு ஒரு ஆன்மீக உலகம் இருக்குது, நம்ம வீடு அதுதான் புரிஞ்சுக்கிறவங்களே வந்துட்டு வேதங்களை அறிபவர்னு சொல்லிட்டு முதல் 5 ஸ்லோகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து 6லிருந்து 11 வரைக்கும் ஆன்மீக உலகத்தின் தன்மைகள், அதன் பண்புகள், ஆன்மீக உலகின் பண்புகள், பௌதிக உலகின் பண்புகள், நாம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நம்ம தொடர்பை நம்ம இழந்துட்டோம். அங்கிருந்து இங்க வரவும் நம்ம இழந்துட்டோம். அதை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். எப்படி? பகவானே சொல்றாரு, மமை வாம்சோ, எனது அங்கங்கள் அப்படின்னு சொல்ல. எனது அங்கங்கள் யாரு? நம்ம மமை வாம்சம் ஜீவலோக ஜீவபூத சனாதன சொல்றாரு. என்னுடைய அங்கங்கள், நம்மளுடைய கை காலில் நம்ம அங்கம், நமது உறுப்புகள்லாம் நம்மளுடைய உடலோட அங்கங்கள். அது நமக்கு என்ன செய்யுது? இந்த கை நமக்கு தான் வேலை செய்யுது, இந்த கால் நமக்காக வேலை செய்யுது, இந்த கண் நமக்காக நம்ம நினைக்கிறது தான் செய்யுது. நம்ம நினைக்கிறத, நமது நினைவுகளை நமது உடல் உறுப்புகள் செயல்படுத்துகின்றன. அதுபோல நாம் ஒவ்வொரு ஜீவராசியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அங்கங்கள். நாம் அவருக்காக தான் நாம் இந்த உடலை பயன்படுத்த வேண்டும். நம்முடைய அங்கம் நமக்காக செயல்படுது. நாம பகவானோட அங்கம். நம்ம என்ன பண்ணணும்? ரிஷிகேஷ சேவனம். புலன்களின் அதிபதி ரிஷிகேஷன்னா, புலன்களின் அதிபதியாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு நமது புலன்களை அவர் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். அதாவது என்ன? பக்தி தொண்டு புரிய வேண்டும். எப்படி? அப்படி புரியும் போதுதான் நாம பகவான் கிட்ட இருந்து இழந்த தொடர்பை மீட்டெடுக்கிறோம். பகவான் யாரு? பராமரிக்கிறார். உடல், மனம், ஆத்மா மூன்றையும். சாரம், இந்த அத்தியாயத்தோட சாரம் என்ன? 2 ஜீவன் இருக்கிறோம். ஒரு ஜீவன்கள் வீழ்ச்சி அடைபவர்கள், ஒரு ஜீவன்கள் வீழ்ச்சி அடையாதவர்கள். இந்த வீழ்ச்சி அடையாத ஜீவன்கள் யாரு? அவங்க எப்பயுமே தேவர்களை சொல்லலாம். எப்பயுமே அவர்களும் வீழ்ச்சி அடைகிறார்கள். இருந்தாலும் நாம ரொம்ப அதிகமா எப்பனா ஒரு டைம் அவர்களும் அடைகிறார்கள். நாம உயிர்வாளிகள் எப்பயுமே கிருஷ்ணனோட இருக்கதான் விரும்புவோம். எப்போதுமே ஆன்மீக விளக்கை விட்டு செல்வதில்லை நாமளும். ஆனா வந்துட்டோம். எப்படியோ நம்ம இங்க பகவான் கிட்ட. ஏன்னா இதுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, வேதத்துல நாம பகவான் மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். அந்த ஆசைப்பட்டதுனால என்ன மாதிரி இருக்கணும், நீ போ அப்படின்னு பகவானே இங்க விழுந்துட்டோம். எங்க? இந்த பௌதிக உலகத்துல விழுந்துட்டோம். அவரை மாதிரி இருக்கிறத ஆசைப்பட்டோம். இப்ப மட்டும் என்ன செய்யறாங்க மனுஷங்க? 4 காசு, 4 நிறைய பணம் சேர்ந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரு சிலருக்கு ஒரு சோக்கு. மேக்சிமம் மனிதனுக்கு என்ன? எஜமானனா தான் இருக்க விரும்புறான். எஜமானன், அது நீ இறைவனா இருக்க விரும்புறான். நான் தான் கடவுள், நானே கடவுள் அப்படிங்கிறாங்க. தனித்து அனுபவிக்க விருப்பம் யாருக்கு? இந்த வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள். அவர்கள் தான் யாரு? நானே இறைவன், நானே எஜமானன், நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே என்னாலதான் ஆகுது, இதுக்கு பின்னாடி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. யாரு? வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள். எப்பயுமே இந்த கர்ம பூமியில தான் இருக்கிறாங்க. அவங்க திரும்ப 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 பிறப்பு இறப்பு சுழற்சியில சிக்கிட்டே இருப்பாங்க. வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள். நாமளும் வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள் தான். நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். நாம இந்த மாதிரி இது வீடு கிடையாது, இது நமது வீடு கிடையாது, இது ஒரு வீடுதி, இது ஒரு தங்குமிடம். இங்கிருந்து நாம ஆன்மீக உலகத்துக்கு போகணும் பகவான் கிட்ட அப்படின்ட்டு. அதுக்காக நாம பக்தி தொண்டு செஞ்சு பகவானுடன் நாம் இழந்த தொடர்பை புதுப்பித்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்துவ மூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணாணி யஸ்தம் வேத சவேதவிது. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கி கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் என்று சொல்றார் பகவான். எப்படியே நாம இது முதல் இந்த ஒரு ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணா கொஞ்சம் ஒரு குழப்பமா தான் இருக்கும். நான் எதை வச்சு அப்படி சொல்றேன்னா, நான் இந்த பாடம் முதல் எடுக்கும்போது இது என்ன, இது தலைகீழ ஒரு மரம் இருக்குதுங்கிறாங்க. எங்கப்பா வேறு மண்ணுக்குள்ள பூமிக்குள்ள போகும், இது மேல நோக்கி இருக்குதே, கீழே நோக்கி இருக்குதே, இது வேத பதங்கள்லாம் இது இல்லையா?
ரொம்ப பக்தி சாஸ்திரி நாங்கள் படிக்கும்போது இதை வந்து இந்த கேள்வி பதில இதை புரியாத ஏதோ படிக்கிறோம் எழுதணும்னு படிச்சு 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 எழுதணும். ஆனால் புரிதல்ங்கிறது இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணும்போதும் அடுத்த பிரபு நிறையா தடவை கூர்நாட்டி தான் குறைஞ்சது. எனக்கெல்லாம் இதில் வந்து ஒரு வருஷம் எனக்கு ஒரு பிரபு இந்த பாடம் அட்டன் பண்ணும்போது எனக்கு கோயிலில் கேட்டார், மாதாஜி அப்போ புருஷோத்தம மாதம் இதை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் மாதாஜின்னு. எனக்கு தெரிஞ்சதுனா, பிரபு இது தலைகீழில் இருக்குங்க பிரபு, இது நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்குதுங்க பிரபு, இது அது எப்படி நம்ம வந்து ஆற்று பக்கத்தில் நின்னோ இல்லை குளத்து பக்கத்தில் நின்னோ பார்க்கும்போது அங்கே இருக்கிற மரம் தலைகீழ தெரியுமா அப்படின்னா அதில் இருக்கிறதான் சொன்னனே ஒழிய என்னுடைய புரிதல் சொல்லவே இல்லை. படிக்க படிக்க புரியும், புரியலன்னு நம்ம முயற்சி வேணா. சும்மாவா பகவான் சும்மா கிடைப்பாரா? ஒரு சின்ன பொருள் வேணும்னா கூட நம்ம எவ்வளோ ரொம்ப ஒரு சிலருக்கு ஈஸியாக கிடைக்கும், மேக்சிமம் பிரயத்தனை பண்ணுறோம், ரொம்ப முயற்சி பண்ணுறோம். பகவான் கிடைக்கணும்னா சும்மாவா? கொஞ்சம் இதில் நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நாம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்தாவே போதும். செய்ய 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 இதை நம்ம படிக்கணும்னு நமக்கு தானாக புரிஞ்சுக்கும். அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இது வந்துட்டு என்னன்னா ஒரே வார்த்தை, ஆன்மீக உலகம் ஒன்று இருக்குது மேல, அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த பௌதிக உலகம். ஆனா ஆன்மீக உலகத்துல எப்படி இந்த ஒரு எனக்கு வந்த குழப்பத்தை உங்களுக்கு கண்டிப்பா வரும்னு நான் சொல்றேங்க. நமக்கு இதனோட பிரதிபலிப்புன்னு சொல்றீங்க மாதாஜி, பட் இதனோட பிரதிபலிப்பு தானே. இங்க வந்துட்டு நமக்கு வந்துட்டு நமக்கு எப்படி சொல்றாங்க இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிற மரத்தை பத்தி, அதை பார்த்த பின்னாடி இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்றேன். இப்ப இந்த ஆன்மீக உலகத்தில் இருக்கிற மரத்தை தலைகீழ போட்டா இப்படிதான் தெரியணும். இப்படி பாருங்க, இதுல எல்லா உயிரினங்களுக்கு இது பாருங்க, இங்க இந்திரன், தேவேந்திரன், மனிதர்கள், பகவான், பகவானுடைய பசு, அவருடைய படைப்புகள் அனைத்துமே இது இருக்குது. இதெல்லாம் இந்த வேத பதம், இந்த இலையெல்லாம் ஸ்கிரிச்சஸ், வேதிக்கு ஸ்கிரிச்சஸ் ஒன்னொன்னும். அந்த இந்த ஸ்லோகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, படிச்சு முதல் தடவை படிச்சீங்கன்னா ஒரு அப்படியே புதுசாக படிக்கும்போது அப்படியே ஒரே குழப்பமா தான் இருக்கும். விட்டுடுங்க, படிக்க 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 மனசுல வந்துடும். ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுதான் திரும்ப இதை என்னென்னு ஜூம் பண்ணா தெரியும், என்னென்ன எழுத்துன்னு ஜூம் பண்ணி பார்த்துங்க. எனக்கு சரியா தெரியல. ஓகேங்களா? எது எதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. எல்லா உயிரினங்களுமே இருக்குது, தேவர்கள் முதற்கொண்டு மனிதர்கள் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுதான் சொன்னேன் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நீர்த்தேக்கத்தில் பிரதிபலிக்கும் மரம். ஹரே கிருஷ்ணா பிரபு. நீரில் பிரதிபிம்பம். இந்த ஆன்மீக உலகின் பிம்பம் எதில் இருக்குது? இதனுடைய பிம்பம் இந்த வார்த்தையை தான் புரிஞ்சுக்கணும். ஆசையில். நம்மளுடைய ஆசையில தான் ஆன்மீக உலகின் பிம்பம் வந்து ஆசையில் அமைந்திருக்கிறது. பௌதிக உலகின் தின்மா, இந்த பௌதிக உலகங்கிறது ஆன்மீக உலகத்தின் நிஜமான ஒரு பிரதிபலிப்பு. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பிரதிபலிப்புங்கிறது வந்து அது பொய்யான பிம்பம். நாம கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தை பார்க்கிறோம், நம்ம இப்படி தொட்டு பார்த்தா நம்ம உணர்றோம், இதுதான் உண்மையான பிம்பம். கண்ணாடி நீங்க தொட்டு பாருங்க, கண்ணாடி தொட்டு பார்த்தா நம்ம முகத்தை தொட முடியுதா? உணர முடியுதா? அது ஒரு பிம்பம். ஆனா ஒரு உண்மையை உணர்த்துது. என்ன உண்மை? இந்த மாதிரி ஒரு உருவம் இருக்கிறது. கண்ணாடி நம்ம முகத்தை பார்த்து பார்க்கும்போது கண்ணாடி தொட்டா நம்ம உணர முடியாது, நம்மளை இப்படி தொடும்போது அங்கே பிரதிபலிப்பது தெரியுது. ஆனால் அந்த கண்ணாடியில் தெரிய உருவத்திலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி ஒரு உலகம் இருக்கிறது. இந்த பௌதிக உலகம் வந்து ஆன்மீக உலகத்தின் நிஜமான மரத்தின் பிரதிபலிப்பு. இந்த பிரதிபலிப்பின் மூலம் நாம் அறிந்து கொள்ளக்கூடியது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு உலகம் அங்கே இருக்குது அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. இது வரும், சொன்ன பாயிண்ட் திரும்ப வரும். நாம் வந்துட்டு அந்த இதை நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். நாம் வந்து ஆன்மீக உலகத்துக்கு போகணும்னு ஒரு திவ்யமான ஒரு ஆசையை வளர்த்துக்கொள்ளணும். அப்படி வளர்த்துக்கிட்டாதான் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளால் விடுபட முடியும். இல்லாட்டி பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளால் விடுபடவே முடியாது. இதிலேயே உணர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. உலகத்துலதான் போலி, எல்லாத்துக்குமே போலி இருக்குது. போலி இல்லாத இல்லை. நம்ம இந்த ரீபேக் வாங்குறோமாங்க, ஒரு ட்ரெஸ் வாங்குறது ஏகப்பட்ட, ஒரே ஒரு என்ன 2000 இங்கே பெங்களூரில் ஒரு சின்ன உதாரணம். பெங்களூரில் எல்லாம் பைக்கில் போவாங்க. பைக்கில் போகும்போது அந்த பேண்ட்டு கீழே இருக்கும், அவங்களுடைய இன்னர் வேர் வந்து மேலே இருக்கும். அந்த மேலே அவங்களுடைய அந்த கம்பெனியோட பேர் இருக்குது. அது நான் மறந்துட்டேன். எங்கள் பசங்கள்லாம் அந்த இப்போ சொல்லுவாங்க, அதை பார்த்துருக்கோம். அதெல்லாம் சர்வசாதாரணமாக பார்க்குறது தான். ஒரே ஒரு இன்னர் வேர் 2000 ரூபா.
2000 ரூபா. எல்லாருக்கும் ஒரு ஆசை அந்த மாதிரி வாங்கி போடணும்னு. என்ன பண்ணுறாங்க, 2000 கொடுத்து வாங்குறதுக்கு அதே பிளாட்ஃபார்மில் விற்கிறாங்க 300 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி. என்ன நினைக்கிறது, நான் போட்டுக்கிறது ஈபேக்கு, பட் அது வந்துட்டு போலி. நாம் அந்த மாதிரி போலியை தேட வேணாம், நாம் அசலான ஒன்றையே தேர்வு. ஒன்னொன்னுக்கு டூப்ளிகேட் இருக்குதுங்க. டூப்ளிகேட் நமக்கு வேண்டாம், நாம ஒரிஜினலை தேடலாம். ஹரே கிருஷ்ணா. நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் பிரதிபலிப்பு இருக்குது, ஆனால் உண்மை இருக்கிறது அது காட்டுது. ஹரே கிருஷ்ணா. அந்த உண்மை பார்க்கலாம் என்னன்னு. நாம எப்படி இந்த பிரதிபலிப்பிலிருந்து விடுபடுறது? பதவி ஆசை, பற்றுதல், இந்த பௌதிக இயற்கை மீதான பற்றுதல், ரொம்ப அதிகாரத்தன்மை, எல்லாருக்குமே அதிகாரமற்ற இருக்குது தான். இப்போ எப்படி நம்ம இப்போ கொஞ்சம் அப்பா அம்மா நம்மள அதிகாரம் பண்ணுறாங்க, அதிகாரம் கிடையாது, அது அன்பான கட்டளை தான். ஆனால் ஒரு சின்ன உதாரணத்துக்கு நம்ம குழந்தைக்கு அதை செய்ய இதை செய்ய, ஒரு அதிகாரத்தன்மை தான். மேக்சிமம் நான் என்னை பொறுத்த வரைக்கும் பேசுறது பகவான் புண்ணியத்தில் இந்த இஸ்கானுக்கு வந்ததுனால பேச்சோட தன்மை ரொம்ப மாறி இருக்குது. இல்லாட்டி குழந்தைங்களுக்கு கூட நிறைய அதை செய்ய இதை செய்ய அப்படிதான் அந்த பேசுகிற ஒரு இதே, அந்த ஃப்ளோவை எனக்கு அப்படி தான் வரும். இப்போ வந்துட்டு வேறவங்கள்ட்ட பேசும்போது அப்படி வர்றதில்லை. வீட்டில் ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம், மாற்ற முடியல, அதை மாற்றணும். அதை செய்ய இதை செய்ய. வீட்லேயே இப்படி, வெளியே நான் இந்த சேரில் உக்காந்துருக்கேன், நான் ஒரு சிஇஓ இந்த கம்பெனிக்கு, நான் ஒரு சிஎம், நான் ஒரு எம்எல்ஏ, நீ ஒரு எம்பி, அந்த சீட்டில் உக்காந்தே அவ்வளோதான். எதெல்லாம் நம்ம பற்று வைக்கிறோமோ அந்த பற்று பெருகிக்கிட்டே போகும். பற்றுக பற்றட்டான் பற்றுகை, பற்றுக பற்றை விடற்கு பற்றை விடக்க பற்றுக பற்றட்டான். அதாவது அந்த பற்றை விடனா பற்றட்டான் பற்றினை. பகவான் பற்றட்டவர், அவர் துறவு நிலையில் இருக்கிறாரு, அவர் மேலே நம்ம அந்த பற்றை வைக்கலாம். அப்படி வைக்கும்போது தான் நம்ம இந்த பிரதிபலிப்பிலிருந்து நம்ம மீட்டு கொண்டு நம்ம தான் நம்மளை மீட்டுக்கணும். இப்படி நாம பட்டு மாட்டணும். மாட்டும்போது எப்படி மாட்டணும், இதுக்கு கடைசியில் சொல்லுவாங்க, ஒரு ஆன்மீக குருவின் மூலமாக. இந்த மாதிரி பகவத்கீதை பாகவத கிளாஸ் கேட்குறோம், திரும்ப ஆன்மீக குருவின் மூலமாக அவருடைய அறிவுரை கேட்டு நடந்தால் நாம் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து விடுபடலாம். ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. நாம் எந்த வழி எடுக்கலாம்? என் சொந்த வழியில் நான் போகிறேன், இல்லை பகவானோட வழி. நாம் பகவானோட வழியை தேர்ந்தெடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதே நமக்கு முக்திக்கு வழி வகுக்கும், பகவானின் இருப்பிடத்தை அடையலாம். அதற்கு பின் நம்ம எப்பயுமே மகிழ்ச்சியமாக இருக்கலாம். ஆன்மீக உலகம் தான் இதுக்கு சொல்யூஷன், வேற எதுவுமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆன்மீக உலகத்திற்கு நாம் நமது வீட்டுக்கு திரும்ப செல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ணா. முருகேசன் பிரபு படிங்க, மொழிபெயர்ப்பு. முத்துமணி பிரபு இருக்கீங்களா? இருக்காங்க மாதாஜி. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து படிங்க முத்துமணி பிரபு. ஓகே, படிங்க பிரபு. சரிங்க மாதாஜி. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தினுள் கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பகவான் நோக்கி பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இது கொஞ்சம் ஆரம்பம், அதனால கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லிடுறேன். ஈஸியாக உங்களுக்கு புரியறத டக்குன்னு ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மரத்தோட கிளை எப்படின்னா, இந்த ஒரு மரம் வளரணும்னா கிளை நல்லா வளரணும். கிளை என்னன்னா முக்குணங்கள், இந்த சத்துவம் ரஜோதமம், இந்த குணத்தை விட்டு நம்ம வெளியே வரணும். ஃபர்ஸ்ட் இந்த குணத்தை விட்டு வெளியே வரணும். இல்லாட்டி இந்த குணத்தினால நல்லா இந்த மரம் வளருது. எப்படி வளருது? மேல் நோக்கி கீழ் நோக்கியும் கிளை அப்படியே. இதை நம்ம அந்த படத்தை பார்க்கறதுக்கே பாருங்க ஒரு மாதிரி இருக்குது. ஏன் சொல்லுங்க, இந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லை. தலைகீழ இருக்கிற மரத்தை இதை கற்பனை பண்ணி பார்க்கும்போது ஒரு என்ன இப்படி இருக்குதான்னு இப்படிதான் இருக்குது. அந்த ஆன்மீக உலகத்தின் பிரதிபலிப்பு இப்படிதான் நமக்கு. உபகிளைகள், இந்த மெயின் பிரான்ச்சஸ், அதெல்லாம் என்ன ஆகுது? புலனின்ப விஷயங்கள். கீழ்நோக்கு செயல்கள் பல நோக்கு செயல்கள் போது இந்த எல்லாருமே பலனை எதிர்பார்த்து தான் செய்கிறோம். பலனை எதிர்பார்த்து எதுவுமே செய்கிறதே இல்லை.
தாய் மட்டும்தான் குழந்தைக்கு பலனை எதிர்பார்க்காத செய்யறாங்க. தாய் மட்டும். தாயை போலதான் நாம பகவான் கிட்ட நாம வந்துட்டு சேவை பண்ணும்போது அவர்கிட்ட வந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்க கூடாது. உண்மையான பக்தி அந்யாபிலாஸ் சூன்யம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நம்ம வந்து பக்தி செலுத்தணும். இப்ப நம்மகிட்ட இல்ல பகவான். இப்ப கேளுங்க, வந்து ஆரம்பத்துல வந்திருக்கீங்க கேளுங்க. பகவான் யோகக்ஷேமம் வகாமி அகம்ங்கிறாரு. தம்யான மாமு வியாந்திதே, உங்களுக்கு நான் வேண்டியதை கொடுக்குறேன், இல்லாத கொடுக்குறேன், இருக்கிறத காத்துக்கிறேங்கிறாரு. உனக்கு வேண்டிய அறிவை கொடுக்குறேங்கிறாரு. இதெல்லாம் கொடுக்குறாரு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு புரிஞ்சு ஒரு அளவுக்கு நம்ம சம்பாரிச்ச பின்னாடி கண்டிப்பா இதுல இருந்து நம்ம வெளியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானோட பக்தி தொண்டில் ஈடுபடணும். இல்லையா எல்லாத்தையும் விட்டுட்டு இப்பயே பக்தி தொண்டில் ஈடுபட்டாலும் பகவான் வந்து அதுக்கு அருள் செய்கிறாரு. பட் நமக்கு ஒரு பயம் இருக்கு. என்ன, குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது. பரவாயில்ல, அதை செய்யுங்க. அதை செய்து கொண்டே நாம் பக்தி வந்து பக்தி தொண்டு செய்யலாம். மெது வெளியே வரலாம். பகவான் அதுக்கு உண்டான வழியை நமக்கு காட்டுவாரு. பல நோக்கு செயல்கள் நம்மளை விடுறதே கிடையாது. இது செஞ்சா அது கிடைக்குது. இப்ப நான் வேலைக்கு போறேன், எனக்கு மாசம் 1,50,000 லட்சம், அதை விட்டு எப்படி வர முடியும்? வரலாம். எப்படி? வேலை செஞ்சுட்டு மிச்ச நேரமெல்லாம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணோம், இந்த மாதிரி நம்ம பக்தி சேவை செய்யணும். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான். ரிட்டையர் ஆகிட்டு சும்மா இருக்க முடியல, நான் போய் வேலைக்கு போகணும். ரிட்டையர் ஆன வாங்க கிளாஸ் நடக்குது வாங்க, இல்லை நான் வேலைக்கு போகணும். சண்டே கிளாஸு இல்லை, எனக்கு ஒரு நாள் தான் லீவு. இல்லை, நான் சண்டே நான் வேலைக்கு நான் ஒர்க் பண்ணால் சில ப்ரைவேட் கம்பெனியில் டபுளாக சம்பளம் தராங்க லேபர்களுக்கு. நான் சண்டே வேலைக்கு போனால் டபுள். இந்த மாதிரி பலன் எனக்கு கிடைக்குது. அதனால் நான் செய்கிறேன். நான் ஜன்மமூர்த்தி யாகம் செய்கிறேன், எனக்கு வாழ்நாள் நீட்டிக்கிறேன். நான் வந்து லக்ஷ்மிக்கு அதுக்கு நான் பூஜை பண்ணுறேன். நான் படிக்கிறதுக்கு பூஜை பண்ணுறேன், சரஸ்வதிக்கு எனக்கு படிப்பு கிடைக்குது. எனக்கு படிப்பு வேணும், இந்த பூஜை பண்ணுறேன். எனக்கு கல்வி எனக்கு பணம் வேணும், இது செய்கிறேன். எனக்கு ஆயுள் வேணும், இது செய்கிறேன். ஆரோக்கியம் வேணும், இது செய்கிறேன். இந்த பலநோக்கு செயல்களால தான் கீழ்நோக்கு செயல் வேறு பந்தப்பட்டிருக்குது. சும்மாவா ஒரு செடியை வேரோட பிடுங்கிறதுல ரொம்ப கஷ்டம். மரத்தை வேரோட பிடுங்க முடியுமா? முடியும். பகவானிடம் நாம் சரணடைய வேண்டும். ஒரு ஆன்மீக குரு மூலமாக பக்தி தொண்டு செய்ய வேண்டும். நாம இதிலிருந்து வெளியே வரலாம். ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. இது படித்தது தான் அவனுடைய விரிவு தான். ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. இந்த அடுத்து யார் படிக்கிறீங்க? விஜயலட்சுமி மாதாஜி இருக்கீங்களா? படிக்கிறீங்களா? நித்யஸ்ரீ படிக்கிறியாமா? இல்ல முத்துமணி பிரபு படிக்கிறேன். சாரி, முத்துமணி பிரபு படிங்க. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரிபால் பிரபு. முத்துமணி பிரபு, கண்டிப்பா நீங்களாம் சரணடையும். நீங்க சின்ன வயசுல தான் இருக்குன்னு உங்க வாய்ஸ் வச்சு சொல்றேன். இந்த ஒரு சான்ஸை எந்த பக்தர் உங்களுக்கு குடித்தார்களோ தெரியல. நீங்க கொஞ்சம் இதுல ஸ்ட்ராங்கா இருங்க. இது வந்து இது வந்து நமக்கு ஆரம்பத்துல விஷமா தான் இருக்கும். போக போக தான் நமக்கு இது அமிர்தமா மாறும். நம்ம வெளியே இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு போனீங்கன்னா எல்லாமே இன்பமா தான் இருக்கும், எல்லாமே அமிர்தமா இருக்கும். உங்களுக்கு எத்தனை வயசுங்க பிரபு? 36 வயசு. 36 வயசு மாதாஜி. ஆச்சுங்களா? இல்ல மாதாஜி. பரவாயில்ல. பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பக்தரை வந்து ஒரு மனைவியா கொடுக்கட்டும். பகவான் கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா நீங்க பக்தி தொண்டில் கண்டினியூா இருக்கணும். சரிங்க மாதாஜி. இது நீங்க நீங்க பயிற்சி பண்ணாவே போதும் பிரபு, உங்களுக்கு புரிதல் வந்துடும். எதுக்குமே யாருக்கிட்ட போய் சரணடையணும்னு தெரியும். எதுக்குமே நீங்க ஏங்க மாட்டீங்க, எதுக்குமே வருத்தப்பட மாட்டீங்க பிரபு. எல்லாருமே நம்ம வருத்தம், துன்பம், இன்பம், துன்பம் வருது. நம்ம துன்பம் வர்ற வழியை கட் பண்ணலாம். கட் பண்றது நம்ம இன்பம்னா பகவான்கிட்ட தான் இன்பம் இருக்குது. ஆனந்தமய அபியாசத்து. அவர் சச்சி தித்து ஆனந்தமயமானவர், நிரந்தரமானவர், நித்திய அறிவு, நித்தியமானவர், எப்பயுமே இன்பம் கொடுக்கக்கூடிய இதுதான். நம்ம பகவான்கிட்ட கனெக்ஷன் வச்சுக்கிட்டா நமக்கு சந்தோஷம் தான். துன்பம் துன்பமாவே தெரியாது.
இந்த இந்த மரம் இந்த மரம் எது? இந்த நீல் தெரியும் பிரதிபம்பம். இந்த உலகில் இல்லை. இந்த மரத்தினோட உண்மை உருவம் எங்க இருக்குது? மேல இருக்குது. ஆனா இது எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது, இது அஸ்திவாரம் எங்க இருக்குது அப்படிங்கிறது யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. இந்த மரம் ரொம்ப பலமா ஸ்ட்ராங்கா இதை எப்படி நம்ம புடிங்க எடுக்கிறது? இது எப்படி நம்ம அகற்றுறது? பற்றின்மை, பற்றின்மை, பற்றின்மை. எது மேலுமே நம்ம பற்று வைக்கக்கூடாது. அதே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன், எக்ஸ்பெக்டேஷன் ஒரு எதிர்பார்ப்பு ஒருத்தர் மேல வைக்கும்போது தான் நமக்கு ஏமாற்றம் கிடைக்கிறது. அவங்க மேல பற்று இருக்குது, பற்றின் காரணமாக ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறோம். அது என்ன செய்யுது? நமக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. அந்த பற்றை வைங்க பகவான் மேல. பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. வள்ளுவர் சொல்றாரு. இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு, இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு பொருள் வேணும். அதுக்கு தேவையான அளவு நம்ம சம்பாரிச்சுக்கலாம். நீங்கள் அடுத்த கிளாஸில் நல்லா படிப்பீங்க. அதாவது இந்த பொருளை பற்றியும் ஈசாவாசியம் விதாம் சர்வம்னு அருமையாக ஈசா உபநிஷத்தில் படிப்பீங்க. இதை வந்து நம்ம பற்றின்மை இது ஒரு ஆயுதமாக வச்சுக்கணும். நான் என்ன ஆயுதம்? ஆயுதம் வந்து இது ஒரு உதாரணம் கற்பனை பண்ணிக்கணும். இந்த பற்றின்மைங்கிறது ஒரு உருவம். அந்த பற்றின்மையை வந்து நாம் இந்த இந்த மரம் இருக்குது, இமேஜ் பண்ணிக்கிறோம். பற்றின்மைங்கிறதுக்கு ஒரு இந்த மரத்தை வெட்டி எடுக்கணும்னா பற்றில்லாத இருக்கணும். அந்த பற்றில்லாத இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த பற்றின்மைங்கிறத வந்து ஒரு ஆயுதமா நினைச்சுக்கணும். இந்த பற்றின்மை அந்த ஆயுதத்தால நாம இதை வெட்டி சாய்க்கணும். வெட்டி சாய்ச்சிட்டோமா பகவான் கிட்ட போனா திரும்பி வரமாட்டோம். அங்கிருந்தா எல்லாமே தொடங்குது. எல்லாமே அங்கிருந்தா விரிவடையாது. அவர்கிட்ட நாம சரணடைய வேண்டும். இங்க நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, பற்றின்மைங்கிற ஆயுதத்தால் இந்த மரத்தை நாம் வெற்றி சாய்க்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபு. இது நிஜமான மரமா? இல்ல, நிஜமான மரத்தின் ஒரு பிரதிபிம்பம். எப்படி வெட்டுறது? உறுதி. ஆயுதம் பற்றின்மை. இறுதி இலக்கு என்ன? மரத்திற்கு அப்பால் சென்று பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நிர்மாணமோகா ஜிதசங்க தோஷா. இது அருமையான இதெல்லாம் நான் படிக்கிறதுக்கு நமக்கு இது நாம் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக போகிறோம். மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கலாம். யார் படிக்கல? புவனேஸ்வரி மாதாஜி படிக்கிறீங்களா? முருகேசன் பிரபு படிங்க. அடுத்து நித்திஸ்ரீ படிமா. யாரும் இல்லையா? இருக்கிறவங்க படிச்சிட்டா மாதாஜி? படிச்சிருப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு. அடுத்து முத்து பிரபு அடுத்து படிங்க. என்ன பாவம் எல்லாருமே காலேஜ் இதா இருக்கும். படிங்க பிரபு. முருகேசன் பிரபு படிங்க. பொய், கௌரவம், வழக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என இருமையை ஒழித்து வழக்கம் முறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபு. நமக்கு தான் பொய் கௌரவம். என்ன பொய் கௌரவங்கிறது? நான் தான் இந்த உடல், நான் என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் நான் தான் சம்பாரிச்சேன், நானே படித்தேன், நானே கஷ்டப்பட்டு படித்தேன், நானே இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டேன், நான் தான் எல்லாத்துக்குமே காரணம், கஷ்டப்பட்டு ரன்னிங் ரேஸ் ஓடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன், நான் தான் எனக்கு இன்னைக்கு ஒரு ஆஸ்கர் அவார்டு இல்லை ஒரு நோபல் பரிசு கிடைச்சதெல்லாம் என்ன நினைக்கிறோம்? இதெல்லாம் என்னால் தான் கிடைச்சிது. இதனால் நம்ம வந்து அதோட சந்தோஷம் மயக்கம் கிடைக்குது. இந்த ஒரு புகழ்ச்சியிலே எல்லாருக்குமே ஒரு மயக்கம் கிடைக்குது. இந்த மாதிரி இருக்க தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு இந்த பௌதிக காமத்தை நிறுத்தினாவே தானா நமக்கு இன்பத்தின் இருமையை நம்ம ஒழிச்சிருவோம். இப்படி இருந்தால் தான் நம்ம பகவான்கிட்ட சரணடைவது எப்படிங்கிறத அறிஞ்சு அவர்கிட்ட சரணடைந்து பகவானோட ராஜ்யத்தை அடையிறாங்க. அடைவோம். நாம கூட முயற்சி பண்ணலாம். முயற்சி பிளஸ் ஹரே கிருஷ்ணா பிரபு. முயற்சி பிளஸ் பயிற்சி ஈக்குவல் டு வெற்றி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அதே தான். ஹரே கிருஷ்ணா. பகவானோட ராஜ்யம் பாருங்க, இந்த பக்கம் இருக்கிறது இதே போதும் பிரபு. 15.6 இந்த ஸ்லைடே இருக்கட்டும். பகவான் சொல்றாரு, நதத் பாசயதே சூரியோ நா சசாங்கோ நா பாவகா ஹெத் கத்வா நா நிவர்த்தந்தே தத்
தத்தாமம் பரமம் மம. தத்தாமம், எந்த தாமம்? எனது அந்த பரமவாசத்திலும் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. இந்த ஜட உலகத்துக்கு தான் வேணும் சூரியன் சந்திரன்லாம். பகவானுடைய உலகத்துல அந்த வெளிச்சமே தேவையில்லை. பின்ன எப்படி பார்க்கலாம்? ஹரே கிருஷ்ணா. பகவான் உடல் இருக்கிற பிரகாசமே போதும். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதை பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்க. இந்த இடத்துல கற்பனை பண்ணி பாருங்க, நாமளும் ஒரு ஓரமா நிக்கிறதா. இது ஆன்மீக உலகத்தோட ஒரு படம். இந்த ஆன்மீக உலகத்துல ராதாகிருஷ்ணர் எப்பொழுதுமே நித்தியமாக அங்க ஆனந்தமயமா இருக்கிறாங்க. அங்க இதை கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த அங்க இருக்கிற பறக்கிற பறவை, அங்க மயில், அந்த குருவி, வாத்து எல்லாமே ஒரு ஆன்மீக இன்பத்துல திளைச்சிருக்கிறாங்க. இது என்னைக்குமே முடிவுறாது. இதுக்கு நம்ம போகணும், இந்த உலகத்துக்கு நம்ம போகணும். இங்க இருக்கிறவர்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு செடி கொடி மரம் பறவைகள் எல்லாமே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபு. சரணாகதி எப்படிப்பா நம்ம அந்த வாசஸ்தலத்துக்கு போலாம்? யார படிக்க சொன்ன? படிங்க. நான் படிக்கட்டாங்க மாதாஜி? படிங்கப்பா. சூரிய ஒளி மற்றும் மேல் மின்சாரத்திற்கு வரி. சரணாகதியே பரமவாசஸ்தலத்தை அடையும் ஒரே வழி. இப்ப படிங்க பிரபு. சரிங்க மாதாஜி. சூரிய ஒளி மற்றும் மின்சாரத்திற்கு என் அவசியமில்லை. ஆன்மீக வானில உள்ள அனைத்து கிரகங்களும் சுயமாக பிரகாசிப்பவை. அந்த கிரகங்களின் பிரகாசமே பிரம்ம ஜோதி எனப்படும் பேரொளியாகும். பரம வாசஸ்தலத்தின் தகவல் ஏன் தரப்பட்டுகிறது? இத்தகவலை கேட்டு ஒருவன் கவரப்பட வேண்டும். அந்த நித்திய உலகத்திற்கு தன்னை மாற்றிக்கொள்ளவும் உண்மையின் இந்த பொய்யான பிம்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் ஆர்வம் கொள்ள வேண்டும். கிருஷ்ண உணர்வு இதற்கு எப்படி உதவி அளிக்கும்? கிருஷ்ணர் மீது பற்றை வளர்த்து கொள்ளுவதன் மூலமாக படிப்படியாக பௌதிக பற்றின்மையை அடைய உதவும். ஹரே கிருஷ்ணா. சூரிய ஒளியை இப்ப சொன்ன இல்லைங்களா, பகவான் சொல்றதுக்கு முந்தைய 6வது ஸ்லோகத்துல என்னன்னு, என்னுடைய வந்து சூரியனாலோ சந்திரனாலோ இதுல மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அவசியம் இல்லை? அந்த ஆன்மீக வானத்துல நிறைய கிரகங்கள் இருக்குது. எல்லா கிரகமே வந்து சுயமா பிரகாசிக்குது. அந்த கிரகங்களோட பிரகாசம் தான் பிரம்மஜோதி. என்ன சொல்றாங்க இந்த அருவவாதிகள்? பகவானை வந்து உள்ள இருக்கிற உருவத்தை அறியாமல் அவருடைய பிரம்மஜோதியே வந்துட்டு பகவான் நாம அதோட கலக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. ஒரு உருவம் இன்னொரு உருவம் இருந்தால்தான் இன்னொரு உருவம் கிடைக்கும். உருவம் இல்லாத கிடைக்குமா? பகவானுக்கு புலன்கள் இருக்குது. பிரம்மஜோதினா புலன்கள் இல்லை, ஒளிப்பிழம்பு. அது பகவானின் உடலிலிருந்து வெளிப்படும் பிரகாசம். பகவான் ஒரு உருவமா இருக்கானே, நம்மள ஒரு உருவமா படைச்சிருக்கிறாரு. நம்ம ஒளியா இல்ல. உருவம் கிருஷ்ணரா அவதாரம் பண்ணியிருக்கிறாரு, ராமரா அவதாரம் பண்ணியிருக்கிறாரு, கிருஷ்ண அவதாரத்துல எத்தனையோ லீலைகள் செய்திருக்கிறாரு. இதுக்கு இப்ப பார்க்கலாமே, ஏன் நீங்க நரசிம்ம அவதாரம் எடுத்தாரா அப்படி இப்படின்னு கேட்கறவங்க கேட்கலாம். பட் இப்ப 5000 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் பிறந்ததுக்கான ஆதாரம் வெளிநாட்டுக்காரங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. துவாரகையில கடலுக்கு அடியில இங்க அரண்மனை இருந்திருக்குது. எல்லாத்துக்குமே இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது. அந்த பகவான் இருந்திருக்கிறாரு, அவருக்கு உருவம் இருக்குது. இதுதான் பரமவாஸ்தலத்தின் இந்த அந்த இப்ப முன்னாடி ஸ்லைட்ல பார்த்தீங்களா, ராதாகிருஷ்ணன் அப்படியே ஆனந்தமயமா இருக்கிறாங்க. பறவைகள், கிளிகள், நதிகள், அங்க இருக்கிற ஒன்னொன்னுமே ஆன்மீகமானது. இதை நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நாம அங்க போய் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணும்போது பாருங்க, இதை வந்து அந்த கொஞ்சம் உன்னிச்சு பாருங்க. கொஞ்ச நேரம் கண்ணை அப்படியே மனசால கண்ணை வந்து சாமி கும்பிடும்போது கண்ணை முடிக்கணும், நம்மளுடைய இயல்பு. ஆனா கண்ணை இந்த மாதிரி கோயிலுக்கு போய் நம்ம கண்ணை மூடக்கூடாது. இது அப்படியே பாருங்க, அழகா அப்படியே ஒன்னொன்னையும் பாருங்க. உட்காந்து தயவுசெய்து ஒரு நிமிஷம் பாருங்க. எனக்கெல்லாம் இது பார்க்க அப்படியே உடம்பு புல்லா இருக்குது. தானா நாம அந்த உலகத்துக்கு இது எதுக்காக நம்ம சொல்றோம்? அட்லீஸ்ட் இந்த ஒரு வர்ணனை கேட்டாச்சும், இந்த மாதிரி ஒரு
சச்சித்தானந்தமா நிரந்தர அறிவு நித்திய இன்பம் பகவான் இருக்கிறாரு. இப்ப நம்ம இருக்கிறது அசத்து, அசித்து அசத்து துன்பம். இந்த உலகத்துக்கு தான் நம்ம போகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நீங்க இதெல்லாம் படிச்சு புரியலையா? பரவாயில்ல, பகவான் சொல்றாரு இல்லைங்களா பக்தி தொண்டுல, நம்ம அவருக்கு பக்தி தொண்டு செய்யலாம். ஆன்மீக குரு மூலமா நம்ம பக்தி தொண்டு புரியலாம். அது போதும். அது செய்ய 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 பகவானே நமக்கு உள்ளிருந்து பரமாத்மா வழி காட்டுறாரு. நாம அந்த இடத்துக்கு போக ஆசைப்படலாம். ஆசைப்படணும்னு தான் அதை பத்தி விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்க. பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இந்த பௌதிக உலகின் கவர்ச்சியிலிருந்து வர்றதுக்கு பக்தி தொண்டில் பற்றுக்கொள்ளணும். இந்த பௌதிக உலக கவர்ச்சியிலிருந்து நம்ம விடுபட முடியாது. பாருங்க, இதெல்லாம் நீங்க இஸ்கானுக்கு வந்து பாருங்க, என்ன ஆட்டம் போடுவாங்கன்றீங்க பகவானுடைய இதுக்கு. அப்படி அவ்வளோ ஒரு இது நமக்கே தானா வயசானவங்க, சின்ன குழந்தைங்க இருந்து வயசான வரைக்கும், சன்னியாசிங்க, பிரம்மச்சாரிங்க எல்லாரும் ஆடுவாங்க தானா. நம்ம எல்லா கோயிலுமே நம்ம பார்க்குறோம். எந்த கோயில பாருங்க, மாரியம்மன் கோயிலுக்கு போய் நம்ம ஆடுறோம். எல்லா கோயிலுமே இங்க வந்து ஒரு பகவானுடைய நடன சங்கீதம்னு ஒரு வித்தியாசமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் கலந்து கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ணா பிரபு. நாம வந்து நம்ம மமைவாம்ச ஜீவலோக பகவானுடைய நித்திய அங்கத்துணுக்கள், நித்திய அங்கத்துணுக்குகள். ஹரே கிருஷ்ணா. நித்தியமா அவரோட தொடர்பு இருக்கிறோம். நமது உண்மையான அடையாளம் என்ன? ஜீவேர சொருபய கிருஷ்ணேர நித்யதாஸ். இந்த ஜீவன், இந்த உடல் பெற்றதே பகவானுக்கு நம்ம வந்துட்டு சேவை செய்யத்தான். இதுதான் ஜீவேர சொருபயா கிருஷ்ணேர நித்யதாஸ். கிருஷ்ணருக்கு நித்யதாசனா நான் கிருஷ்ணனுடையவன். அந்த நினைவு இருந்தா போதும். அதுதான் நம்மளுடைய சுய நினைவு. ஹரே கிருஷ்ணா. நமது வாழ்க்கை ஆனந்தமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. சொல்றார், படிங்க. புவனேஸ்வரி மாதாஜி படிக்கிறீங்களா? படிங்க பிரபு. நீங்க படிங்க. ஜெயபாரத் பிரபு படிங்க. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சமானவர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. மமைவாம்சம் என்னுடைய அம்சங்கள். இந்த ஜீவலோகத்தில் இருக்கவங்க ஜீவாத்மாக்கள் அனைவருமே மன சஷ்டானி இந்திரியானி. மன தமிழ் தெரிஞ்சுங்க. மனசு. சஷ்டான 6. சஷ்ட 1 2 3 4 5 6 சஷ்டானி 6. இந்திரியானி 6 இந்திரியங்கள்னா புலன்கள். மனசு உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் யாரு? நாம தான் மிக மிக கஷ்டப்படுறோம், கடினமா சிரமப்படுறோம். ஹரே கிருஷ்ணா. எதனால? இந்த கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால. எப்படி கட்டுப்பட்டிருக்கிறோம்? இந்த இயற்கையின் முக்குணங்களால் நாம் கட்டப்பட்டு இருக்கிறோம். கண்ணுக்கு தெரியாத கைகளால். முக்குணங்கள் என்பது முக்குணங்கள் மட்டும் இல்லை பாருங்க. முக்குணங்கள் என்பது 3 × 3 9 குணமாகுது. 9 × 9 81 குணங்கள் இருக்குது. 81 குணங்கள் ஆல்ரெடி முன்னாடி படிச்சோம். பிரைமரி கலர் 3 இருக்குது. அது போல இது பிரைமரி. இதுதான் நம்முடைய சொரூப நிலை. என்ன? பகவானின் நித்தியமான அம்சம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? பகவான் நமக்கு சொந்தம் கொடுத்துருக்கிறாரு. அதை தவறாக பயன்படுத்துறதுனால தான் நம்ம மனம் உட்பட 6 புலன்களுடன் நாம் வந்து இந்த பௌதிக உலகில் மிக மிக கடினமாக சிரமப்படுகின்றோம். அதுக்கு என்ன பண்ணணும்? பகவான்கிட்ட சரணடையணும். ஹரே கிருஷ்ணா. அவரிடம் நாம் ஆன்மீக குருவின் மூலமாக சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அவரோட நம்ம வந்து ஒன்றாகிவிட முயற்சி பண்ணக்கூடாது. பகவான் கூட ஒன்றாகிவிடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறது தவறு. அவருக்கு தாசன். நாம் வந்து இந்த பொய் அகங்காரம், நானே இந்த உடல், இது எனது வீடு, எனது மனைவி மக்கள் என்றுமே நித்தியமானவர்கள், இந்த ஒரு கற்பனையில தான் எல்லாருமே இருக்கிறோம். இது வந்து டெம்பரவரி. என்னதான் நம்ம கணவன் மனைவியா வாழ்ந்தாலும் கடைசீட்டில் யாரும் யார் கூடயும் வரப்போறது இல்லை. என்றுமே நித்தியமான அங்கம் பகவான் நம்மளுடைய இருக்கிறாரு. கண்ணே மணியே இருந்தாலும் அவ்வளோதான். என்னை ஆசை நாயகனே எஜமானே அப்படின்னு மனைவியும் சரியே கணவனும் சரியே. இது நம்ம நிதர்சனமான உண்மை புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த பொய் அகங்காரம், இந்த பதவி எனக்கு என்னைக்குமே நினைக்கும், நான் தான் எப்பயுமே சிஎம், நான் தான் என்னைக்குமே எம்பியா இருப்பேன், இந்த ஒரு இதில் தான் இருக்கிறாங்க.
இந்த வீடு எனக்கு என்னைக்குமே பன்னெண்டு. நான் கோடீஸ்வரன் பணம் சம்பாரிச்சிட்டேன். 3 தலைமுறைக்கு மேல் எவனுமே பணக்காரனா இருக்கிறதுல, 3 தலைமுறைக்கு மேல் எவனுமே பிச்சைக்காரனாவும் இருக்கிறது இல்லை. மாற்றங்கள் வருகிறது. அன்னைக்கு ராஜா ஆட்சி நடந்தது. அந்த ராஜாவுடைய வாரிசுகள் இன்னுமே இருக்கிறாங்க தான். எங்க போயிட்டாங்க சொல்லுங்க? ஜமீன்தார்கள் இருந்தாங்க, எல்லாருமே அவங்களோட வாரிசுகள்லாம் இருக்கிறாங்க. இன்னும் இந்த என்னது ஆட்சி திப்பு சுல்தான் இன்னும் எவ்வளவு ஆட்சி அவங்களுடைய வாரிசுகள் எல்லாருடைய வாரிசுகளுமே இருக்கிறாங்க. யாருமே பர்மனன்ட் கிடையாது, எல்லாமே டெம்பரவரி தான். இதை நம்ம இதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம். நாம இந்த துன்பமயமான பௌதிக உலகத்தின் தப்பிக்க என்னை விடமாட்டேன் எது? இந்த பொய் அகங்காரம். இந்த பாருங்க, காலில் கட்டி போட்டு வச்ச மாதிரி கட்டி நவர முடியல நம்மளால. அதிலிருந்து வரணும். பட்டின்மை என்றும் ஆயுதத்தால் வெட்டியே வெட்டணும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இதில் சொல்றாரு, இப்போ நாம உயிர் போகுதா, இந்த ஆத்மா போகுதா, எப்படி போகுது? காற்று. இப்போ நம்ம ஒருத்தர் பூ வச்சிருப்பாங்க, நம்ம செவத்துக்கு தான் இருப்போம், செவத்துக்காக தான் இருப்பாங்க, நம்ம கண்ணில் பார்க்கவே மாட்டோம். பஸ்ஸில் ஏறுறோம், ரொம்ப கூட்டமாக இருக்குது, பட் அந்த இடத்துல மல்லிப்பூ வாசம் வருது. எப்படி வருது? யாரோ ஒருத்தர் தலையில் வச்சிருக்கிறாங்க. கோயிலுக்கு போகிறோம், பகவான் ஆல்டர் போட்டு முடி இருக்கிறாங்க, அங்கே பகவானுக்கு வச்சிருக்க மலர்களோட வாசம் நமக்கு வருது. அதாவது காற்றானது நறுமணத்தை தாங்கி செல்வது போலதான் ஜட உலகில் இருக்கும் உயிர்வாளி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வில் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறா ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக அவன் இதை கைவிடுகிறான். இப்படிதான் நமக்கு இந்த பிறப்பு இறப்பு வர்றது. இந்த உடலிருந்து இன்னொரு உடலுக்கு எப்படி போறோம்னா, காற்றுக்குள்ள போற அந்த காற்றில் இருக்கிற நறுமணத்தை நம்மளால சுவாசித்து தான் உணர முடியும். வாசனையின் மூலமாக கண்ணால காண முடியாது. பல்வேறு வகையான உணர்வுகள் இந்த 8வது அத்தியாயத்தில் பார்த்திருப்போம். பகவான் சொல்றார் 8.5 அல்ல என்னன்னு, அந்த காலை சாமியாகும். அந்த காலைனா வாழ்வின் இறுதி காலம். வாழ்வின் இறுதி காலத்தில் யாரொருவர் என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உயர விடுகிறார்களோ அவர்கள் உடனடியாக பகவானை மட்டும் நினைச்சுக்கிட்டு உயர விட்டா அவருடைய இயற்கையை அடைவோன்னு பகவானே சொல்றாரு. அடுத்த ஸ்லோகத்துல எம் ஸ்மரண் பாவம் என்ன சொல்றாரு? ஒருவர் இறுதி காலத்தில் எந்த விதமான நினைவில் நம்ம உயிரை விடுறோமோ அந்த நினைவுக்கு ஏற்றாப்படி, நம்ம செய்த கர்மாவுக்கு ஏற்றாப்படி அடுத்த உடல் கிடைக்கிறது. அதுக்காக இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை ஏற்கிறோம். பிரபு பார்த்து சொல்றாரு, ஒரு பழைய சட்டை புதிய சட்டைன்னு. சட்டை பழசெல்லாம் தூக்கி போட்டுறோம். அந்த மாதிரி இந்த ஆன்மா, இந்த உடல் வயசாயிடுச்சு, நோய் நொடி முடியல, இந்த சட்டையை கழட்டி போட்டுருது. கழட்டி போட்டுட்டு இன்னொரு உடலை ஏற்கிறது. எப்படி? காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல. ஹரே கிருஷ்ணா. 8 ஸ்லோகம் நம்ம கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் பிரவி சக்கரம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. நம்ம பௌதிக உலகத்திலிருந்து நம்ம விடுவிச்சுக்கணும். மாற்றம். ஹரே கிருஷ்ணா. காற்று நறுமணத்தை தாங்கி சொல்வது போல். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டேன் பிரபு. இது மரண நேரத்தில் உருவாக்கிய உறவு. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெரும் உயிர்வாழ் மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இந்த குறிப்பிட்ட இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். எப்படி? இப்போ நமக்கு 2 கண்ணு, நாக்கு, மூக்கு, நம்ம உடல் எப்படி இருக்குது? நேராக நிற்கிறோம். இப்போ நாயெல்லாம் என்ன செய்யுது? கிடைமட்டமாக இருக்குது அதோடைய உடல். எப்படி நம்ம உடலை பெறுறோமோ மனதை மையமாக கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம உறுப்புகளை பெற்று குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை தான் அனுபவிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இது உடல் மாற்றம் எப்படின்னா, நம்ம தூய்மையா இருக்கிறோம், நேரை கொண்டு தூய்மை வளர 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 இந்த பௌதிக குணங்களின் தொடர்புக்கேற்ப நம்ம மாற்றம் அடைகிறோம். இப்ப தண்ணிய நல்லா தெளிவா இருக்குது பாருங்க, இந்த படத்தில் விளக்கப்பட்டிருக்குது. அதுல ஒரு ரெட் இங்க ஊத்துறோம், ஒரு ப்ளூ இங்க ஊத்துறோம். என்ன ஆகுது? அதனுடைய நிறம் மாற்றமடையுது. அது போலதான் நம்ம தூய்மை உணர்வா இருக்கிறோம். இந்த பௌதிக குணங்களோட இருக்கிற வரைக்கும் நாம இப்படித்தான் இருக்கிறோம். அந்த கலர் மாறி இப்ப நம்ம ஃபுல்லா இந்த ரெட் கலர் மாறிடுச்சு, ரெட் ஆயிடுச்சு. சொட்டு சொட்டு சொட்டாதான் ஒரு நம்ம தூய்மையான நீர் இதை கலக்கிறோம். எப்படி கலக்கிறோம்? பக்தி தொண்டின் மூலமா. பக்தி தொண்டு செய்ய செய்ய இந்த டம்ளர், இப்ப இந்த டம்ளர் நிரம்பி இதுல இருக்கிற இந்த சிகப்பு கலர் தண்ணியெல்லாம் வெளியே வரணும். சொட்டு சொட்டா பக்தி தொண்டு செய்யறோம். அது எவ்வளவு காலம் ஆகும்? நீண்ட நெடிய காலம் ஆகும். நாம எந்த அளவுக்கு பக்தி தொண்டு செய்யறோமோ அந்த அளவுக்கு வேகமா நமக்கு தூய்மையான நீர் கிடைக்குது. நாம இந்த முக்குணங்கள் இருந்து விடுதலை பெறுவோம்.
இல்லையா? நம்ம மெதுவா இப்போ பாருங்க, எல்லாருமே இன்னைக்கு சண்டே இருந்தாலும் காசு வைக்கலாம்னா வந்துட்டீங்க. இது வந்து பக்தி தொண்டு வந்து கொஞ்சம் நீங்க வந்து சீக்கிரத்தில் வெளியே எடுத்துருவீங்க. இந்த முக்குணங்கள் இருந்து நீங்க கண்டிப்பா வெளியே வந்துருவீங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. முட்டாள்கள் வந்து இந்த முட்டாள்களுக்கு தெரியாது உயிர்வாளி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கையின் குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். நீங்க வந்து ஞானத்தில் இப்ப நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், கண்டிப்பா நமக்கு தெரிய வரும். என்ன பாருங்க, பசியந்தி ஞான சக்ஷுசகா, ஞான சக்ஷுசகா, ஆன்மீக ஞானம் நமக்கு கிடைக்க போது நம்ம தெரிஞ்சுக்கோம். பின்னாடி ஸ்லோகத்துல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகத்துக்கு போகலாம் பிரபு. அடுத்த ஸ்லோகம் நான் 10 தான் முடிச்சிருக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஞான சக்ஷு எப்படி கிடைக்குதுன்னா, இதுக்கு முன்னாடி முந்தின எது எப்படி கிடைக்குதுன்னா, ஒரு ஆன்மீக குருவின் மூலமாக தான். ஆன்மீக குருக்கிட்ட போயிட்டு பணிவா சேவை செய்து அவர் நமக்கு இந்த ஞான சக்ஷு திவ்யமான கண்கள் நமக்கு தராரு. அந்த கண்கள் மூலம் நம்ம வந்து தன்னுணர்வில் நிலை பெறுவோம். தன்னுணர்வுனா என்ன? நம்மளே நம்ம உணரணும். இந்த தேகம் அனித்தியமானது, நான் உடல் இல்லை, நான் ஆத்மா. இந்த ஞானத்தை நமக்கு ஆன்மீக குரு கொடுக்கிறார். கொடுத்து இந்த உடல் பெற்ற பயன் என்ன? பகவான் சரணடையணும் அப்படின்னு நமக்கு ஆன்மீக குரு எடுத்து கூறுகிறார். தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. அதான் வராங்க, முதல் நாள் 100 பேர் வருவாங்க, கடைசி வரைக்கும் அந்த 100 பேர் வர்றது கிடையாது. ஏன்னா அவங்க வந்துட்டு இன்னும் அந்த முக்குணங்கள்ல இருக்கிறாங்க. நிறைய காரணம் சொல்லலாம். முக்குணங்கள் இருக்கிறார்கள், இன்னும் அவங்களுடைய கர்மா கழியல, நிறைய காரணம். அவனுடைய கர்மா கழிய வேண்டும். பகவானே சொல்றாரு, பகவான் ஜன்மானம் வந்தே, பற்பர பிறவிக்கு பின்னாடிதான் நாம பகவான் யாருன்னு உணர்றோம். வாசுதேவர் தான் சாமகாத்மா சுத்தல்வா, வாசுதேவம் சர்வம் இதி, வாசுதேவர் தான் எல்லாமே, வாசுதேவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு உணர்றோம். தன்னுள்ள முயற்சி செய்யறவங்களுக்கு அதெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியாது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியன் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது, மேலும் சந்திரன் பிரகாசம் என்னிடமே, நெருப்பின் பிரகாசம் கூட என்கிட்ட தான் வருதுன்னு பகவான் சொல்றாரு. எல்லாமே ஹரே கிருஷ்ணா. சூரிய சந்திரன் பிரகாசம், நெருப்பின் பிரகாசம் எல்லாமே பஷ்யந்தி ஞான சக்ஷுஷு. எப்படி? பயிற்சியின் மூலமாக தன்னை உணர்ந்த ஆத்மாக்களால் இதை காண முடியும். பயிற்சியின் மூலமா கண்டிப்பா நீங்க எல்லாமே காணுவீங்க. 100% நீங்க எல்லாமே காணுவீங்க. ஏன்னா இந்த அளவுக்கு பொறுமையா இத்தனை கிளாஸ் வரைக்கும் உட்காந்துருக்கீங்க, நீங்க உட்காரணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் என்ன செய்யறாரு? நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள் நுழைகிறேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். இப்போ எத்தனையோ கிரகம் அண்டவெளியில் அப்படியே மிதந்துகிட்டு இருக்குது. இதுல இருந்தே இதை இயக்கிறவங்க பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு தெரியுது இல்லைங்களா? எப்படி கரெக்டா அதனுடைய பாதையில கரெக்டா சொல்லுது. நான் 9 கோள்கள் இருக்குது. 9 கோள்கள் என்ன பண்ணுது? ஒன்னு கிழக்கு மேற்கா சுத்துது. நேத்து தான் இதை எங்களுக்கு எடுத்தாங்க, இந்த 8வது சாப்டர்ல. கீழையும் மேலையும் சுத்துது. ஆனா கீழையும் மேலையும் சுத்துது, கிழக்கு மேற்கா சுத்தும் போது ஒன்னோட ஒண்ணு உராயுதா? இல்ல. எப்படி? பகவானோட சக்தியினால் அது நிக்குது. சூரிய சந்திரனாகி அது டேஸ்ட் எல்லாம் வர்றது சூரியனாலையும் சந்திரனாலதான். காய்கறிகளுக்கு. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. நெக்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போயிடுங்க. பகவான் சொல்றாரு, நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த காய்கறிக்கு வாழ்வு ரசத்தையும் கொடுக்குறாரு. சாப்பிட்ட பின்னாடி ஜீரண நெருப்பா, ஐயோப்பா பசிக்குதுன்னா வயிறு எரிச்சல் வந்து அப்படியே பசிக்குது, அப்படியே வயிற்ற கிள்ளும். அதுதான் ஜீரண நெருப்பு. அதுக்கு ஒரு சாப்பாடு போட்டா அது வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட்ரும், அந்த ஜீரண நெருப்பு அடங்கும். எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவு. என்னென்ன 4 விதமான உணவு? ஹரே கிருஷ்ணா. பார்க்கலாம் பாருங்க, அடுத்து வருது. எப்படி எப்படி சாப்பிட்றோம்? மெல்லறோம். மெல்லப்படுபவை பக்ஷியா, அருந்தப்படுவையை போச்சியா, பால். நக்கப்படுபவை லெகாயா. இப்போ பஞ்சாமிரதம், ஐஸ்கிரீம் எல்லாம் எப்படி சாப்பிட்றோம்? கடிச்சா சாப்பிட்றோம்? இல்லை, அதை நக்கி சாப்பிட்றோம். புரிஞ்சப்படுபவை, ஜூஸ் கையில் கொடுத்தாங்களா, அதை வந்து ஸ்ட்ரா போட்டு தான் குடிக்கிறோம்.
அது உறிஞ்சப்படுபவை. 4 விதமான உணவு இருக்குது, தெரிஞ்சுக்கிங்க. மென்று சாப்பிட்றது, அருந்துறது, நக்கி சாப்பிட்றது, உறிஞ்சி சாப்பிட்றது. இதுதான் இதுக்கு எல்லாமே. பகவான் பாருங்க அந்த இதில் அப்படியே ஜீரண நெருப்பாக இருக்கிறாரு. நம்ம வயிற்றுக்குள்ள அது வயிற்று படம் போட்டிருக்குது, அதில் பகவான் இருக்கிறாரு. எல்லாமே அவரால் தான் முடியும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்துக்கு போயிடலாங்க பிரபு. பகவான் இது முக்கியமான ஸ்லோகம். மாதாஜி, புவனேஸ்வரி மாதாஜி படிக்கிறீங்களா, இருக்கிறீங்களா? ஜெய்பாரத் பிரபு படிச்சிருங்க. ஸ்லோகத்தை படிச்சுட்டு நீங்க மொழிபெயர்ப்பு படிங்க. சர்வஸ்ய சாகம் மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கிறாங்க மாதாஜி. நான் படிச்சிடறேன் மாதாஜி, இது முக்கியமான ஸ்லோகம். சர்வஸ்ய சாகம் இறுதி சன்னிவிஷ்டோ அத்தக ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச வேதை சர்வை அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். இதில் வார்த்தைகள் விட்டுருது, நல்லா நீங்கள் படிக்காதது சரியா. இங்கே அகம் விட்டுட்டாங்க. சர்வசி சாகம் இறுதி சன்னிவிஷ்டோ மத்தக. ஓகே, மத்தக ஸ்மிருதி ஞானம் அபோகனம் சா. இது பாருங்க, அருமையானது. படிங்க மாதாஜி. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாம் படிக்கணும். இது தொடர்ந்து இதை படிச்சு இதெல்லாம் மனப்பாடம் பண்ணுங்க. டைம் இருந்தால் மனப்பாடம் பண்ணுங்க. மனப்பாடம் பண்ணிங்கன்னா நல்லது. அடுத்து வரதுல மெட்டீரியல் ஸ்டடீஸ்க்கே படிக்கிறதுக்கு எல்கேஜிலேருந்து ஸ்மால் லெட்டர் ஏபிசிடி, பிக் லெட்டர் ஏபிசிடி, ஐஇ எல்லாம் படிச்சுட்டு மேலே 2 வரி 4 வரி எல்லாம் படித்து மனப்பாடம் பண்ணி எழுதுறோம். இது பகவானை பற்றி படிக்கிறது இல்லைங்களாம்மா. நாம் பகவானோட நினைவில் போனோம்னா சாண்டிங் பண்ணி விட்டுறோம். நான்லாம் பக்தி சாஸ்திரி பண்ண ஆரம்பித்தேன். 2 தடவை பண்ணேன் பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவ் படிக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன் சொல்லுங்கள், அந்த ஸ்லோகத்தை படிச்சுக்கிட்டு நைட்டு படுக்கும்போதும் சரி, வேலை செய்யும்போதும் சரி, எழுதி ஒட்டி வச்சுட்டு அதை படிச்சுக்கிட்டே இருப்பேன். முதல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த பாகவத் இந்த 2 வரி மனப்பாடம் பண்ணால் ரொம்ப கஷ்டம். இதுதான் நாங்கள் விஷயம். படித்து பாருங்களேன், படித்து முடிச்சாட்டு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆமாங்க மாதாஜி. இதை மனப்பாடம் பண்ணணும். இதில் நம்ம ஆர்வத்தை வளர்த்துக்கணும். அந்த தமிழ் எழுத்து நம்ம கஷ்டம் தான், ஏன்னா நம்ம சமஸ்கிருதம் தெரியாது. தெரிகிற ஒரு சில தமிழ் வேட் டு வேட் மீனிங் படிங்க. சர்வசிய, சர்வம்னா எல்லாம், சா அகம், அகம் அதை நான் படிக்க தெரியும். இறுதினா இருதயம், இறுதினா இருதயம், ஞானம்னா அறிவு, அபோகம்னா மறதி. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். அந்த வேட் டு வேட் மீனிங் படித்தா தான் கொஞ்சம் வருது. வேதைச சர்வர், வேதம் சர்வைர் எல்லா வேதங்களிலும். அகம் நானும் அறியப்பட வேண்டியவன். வேதாந்த கிருத்தி இது கொஞ்சம் படிக்க 4வது வரை கொஞ்சம் படித்தா தான் வரும். இந்த 3மே தமிழ் வார்த்தை வர வர படிக்க வந்துடும். நீங்கள் படிக்கும்போது இந்த ஸ்லோகத்தை நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு என்ன சொல்கிறார் பகவான், ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் என்கிட்ட தான் வருதுங்கிறாரு. நாம் வேண்டிக்கலாம், பகவானே நான் உன்னை பற்றி படிக்கிறேன்ப்பா, எனக்கு நல்ல மெமரி பவர் கொடுப்பா, நான் நல்ல 4 பேருக்கு இதை எடுத்து சொல்லணும், நான் இப்படி தான் படித்தேன், உனக்காக தான்ப்பா இந்த அறிவை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் படிங்க. இது பகவத்கீதை படிக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பகவத்கீதை ஸ்லோகம் எனக்கு ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடுறேன். ஏன், பாகவதத்துக்கு போயிட்டேன். பாகவதம் 4 வரி ஒரு ஸ்லோகம், இதில் 1 2 தான் 4 வரி, அதில் 4 வரி. அதுவும் முதல் ஸ்லோகம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா ஜன்மாதி அசியோதா. அதை படிக்கிறதுக்கே 1 வாரம் ஆச்சுங்க, 1 வாரம். அதே மாதிரி பிரணதி மனப்பாடம் பண்ண எனக்கு 1 வாரம் ஆச்சு. எனக்கு சொல்லிட்டாங்க என்னுடைய குரு, இந்த மாதிரி சொல்கிறவங்க நீங்கள் பிரணதி பார்க்காத படிக்கணும், இதை மனப்பாடம் பண்ணுங்கன்ட்டாங்க. நானும் பார்த்தேன், வரமாட்டேங்குது, கஷ்டமாக இருந்துச்சு. வந்தேகம் ஸ்ரீ குரு சீதபுதபகலம் ஓம ஞானத்துக்கு வந்தசிய ஞானம் இப்படிப்பா எப்படி வேட் டு வேட் மீனிங்கு. அதை படிக்க அதுவும் 1 வாரம் எடுத்துக்கிட்டேன். என்னால் மறக்க முடியாது. பிரணதியும் முதல் ஸ்லோகம் 1 வாரம் படித்தேன். எதுக்காக இது சொல்கிறேன்னா, இது வரல நம்ம விட்டுறலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. மனப்பாடம் பண்ணுங்க. பகவானுடைய வார்த்தையை மனப்பாடம் பண்ணும்போது நமக்கு இன்னும் அதுவும் பக்தி தொண்டு தான். அந்த எப்போ உயிர் போகணும்னு தெரியாது. அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டே உயிர் போகட்டுமே, பகவான் கிட்ட போகலாம், அப்படியாச்சும் ஒரு வழி ஷார்ட்கட் இருக்குது இல்லை? ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவான் சொல்றாரு, வேதத்தை தொகுத்தவன் நான் தான், வேதத்தை அறிபவன் நான் தான், வேதங்களால் அறியப்பட வேண்டியவனும் நான் தான் பகவான் சொல்றாரு. 20 ஸ்லோகம் கூட முடிக்க மாட்டோமா கிருஷ்ணா? இதை நம்ம எடுத்துக்கணும். இதுல 2 பேர் இருக்கிறாங்க, தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள். 2 விதமான ஜீவன்கள் இருக்கிறாங்க. ஜட உலகில் இருக்கிறவங்க தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இப்போ தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் 2 பேர். ஒருத்தர் ஆன்மீக உலகம், இது பௌதிக உலகம். இங்கே இருக்கவங்க தவறக்கூடியவர்கள், அங்கே இருக்கவங்க தவறாதவர்கள். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள்
இவன் இந்த 2 பேருக்குமே அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். கீழே மேலே நடு எல்லா உலகத்தையும் அவர்தான் பகவான் காக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. அடுத்து சுலோகம் போல சுலோகம். இந்த 2 பேருக்குமே தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவாக இருப்பதாலும் நானே, இதுதான் புருஷோத்தம யோகம், நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். ஏன் இது வந்து புருஷோத்தம யோகம்? பகவானே சொல்றார், ஏன் புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன்? எல்லாருமே தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் தான். ஆனா இவர்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறார் பகவான், திவ்யமாக இருக்கிறாரு, உத்தமமானவர். அதனாலதான் வேதங்களாலும் பகவான் வந்து உத்தம புருஷராக கொண்டாடப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகத்துக்கு போலாம் பிரபு. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். ஃபுல் அண்ட் ஃபுல்லா. ஃபர்ஸ்ட் நம்ம வருவோம், சாண்டிங் பண்ணுவோம், அப்புறம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணுங்கன்றோம். ஆனால் உங்களுக்குள்ள அந்த பரமாத்மா நல்லாவே உங்களுக்கு வந்து நீங்கள் செயல்படுறத பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு தூங்கிட்டு இருப்போம். இந்த நேரத்துக்கெல்லாம் சனிக்கிழமையாச்சே தூங்கலாம், ஞாயிற்றுக்கிழமையாச்சே நல்லா தூங்கலாம், ஒரு நாள் தான். இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம்? பகவான் அறிஞ்சிட்டு அவருக்காக இருந்து உட்காந்து இப்போ அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறோம். இதே மிகப்பெரிய பக்தி தொண்டு. முழுமையாக அவரோட பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடுத்திக்கிறோம். கொஞ்சம் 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 டக்குன்னு நம்மளால் ஈடுபடுத்திட்டா நம்மளுடைய இதுவும் அதுலேருந்து வெளியே வரணும் இல்லைங்களா? அது ரொம்ப அனாதிகாலமாக நமக்கு அது இருக்குது. இந்த ஜடங்கள் முக்குணங்கள் நம்மளை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. கண்ணுக்கு தெரியாத கட்டுகளால் கட்டப்படப்பட்டிருக்கிறோம். மெதுவாக ஃபஸ்ட்டு வந்து இப்போ கிளாஸ் கவனிக்கிறோம், திரும்ப என்ன செய்கிறோம்? பிரசாதம் வைக்கிறோம், சாப்பிட்றோம், சாண்டிங் பண்ணுறோம், கோயிலுக்கு போய் சத்சங்கம் எடுத்துக்கிறோம். இதே தான், வேற ஒன்று. ABCD. ஏன்னா யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம் பிரபு. ஏன்னா அசோசியேட், பீனா புக்ஸ் ரீடிங், சீனா சாண்டிங், டி டிவோஷனல் சர்வீஸ், பக்தி தொண்டு. ABCD நம்ம கடைபிடிக்கணும். என்ன சொல்றாரு பகவான்? இது வேத சாஸ்திரங்கள் மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவம் அடையும். ஹரே கிருஷ்ணா. முன்னோடி ஸ்லோகத்துக்கு போங்க பிரபு. எவனொருவன் பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, பகவான பரமபுருஷரா புருஷோத்தமனா அறிஞ்சா எல்லாத்தையுமே அறிஞ்சவன். அப்படி அறிஞ்ச பின்னாடி நம்ம என்ன செய்கிறோம்? அறியறதுக்கு முன்னாடியே பக்தி தொண்டு செய்தால் தான் நமக்கு நல்லா அறிய முடியும். அப்படி அறிஞ்சவர் தான் எல்லாத்தையுமே அறிஞ்சவங்க. பக்தி தொண்டில் அவங்க வந்து முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். அடுத்த ஸ்லோகம் பிரபு. அப்படி முழுமையா பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்களா? இது வந்து ரகசியம். இதம் குஹிதமம் சாஸ்திரம், இதம் உக்தம் மயானகா. இது வந்து வேத சாஸ்திரங்கள் மிக மிக ரகசியமான பகுதி. எது? பக்தி தொண்டு. அதுதான் நடுவில் ஆரம்பித்த கர்மயோகம், நடுவில் வந்துட்டு பக்தி யோகம், அப்புறம் ஞான யோகம். இது மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இப்போ நானே உனக்கு சொல்லிட்டேன்பா. இதை புரிஞ்சுக்கிறவங்க வந்து அறிஞர்கள், அவருடைய முயற்சிகள் பக்குவத்தை அடையும். ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்று 15 முடிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா பிரபு. போதுங்களா? என்ன டைம் 1 hour ஆயிடுச்சு இல்லைங்களா கிளாஸ் எடுத்து? அடுத்து இது ஆரம்பிச்சு வச்சிடலாம் வாங்க பிரபு. 16 அத்தியாயம் வாங்க பிரபு. அதை கொஞ்சம் ஆரம்பிச்சு விட்டுடலாம். அதில் 24 ஸ்லோகம் இருக்குது பிரபு. நாளைக்கு வந்து என்ன பாருங்க இன்னைக்கு போதுங்க மாதாஜி. கைண்ட் ரெக்வெஸ்ட் பிரபு. சொல்லுங்க பிரபு. நாளைக்கு பார்க்கலாம் மாதாஜி. அதுதான் பிரபு, அதுதான் நானும் சொல்றேன். ஓகே பண்ணலாம் பிரபு. நாளைக்கு சர்வா பிரபு வருவார். ஓகேங்களா? சாரி. ஓகே பிரபு. ரொம்ப தேங்க்ஸ் பிரபு. இன்னைக்கு உங்களுடைய ஆதரவால இந்த 20வது அத்தியாயத்தை நம்ம முடிச்சுட்டோம். உங்க அனைவருக்குமே என்னுடைய மிக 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 அப்படியே மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது நீங்க முன்னேறீங்க, உங்களால் நானும் முன்னேறுகின்றேன். நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க இந்த பக்தி தொண்டில் ஈடுபட. இதனால உங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்மை, எனக்கும் நன்மை.